ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் கொஞ்சம் நல்லா இருக்கேன். பிகாஸ் இவ்வளோ நாள் வீடியோ போடாமல் இருந்ததுக்கு ரொம்ப சாரி. எனக்கு ஒரு ஃபீவராக இருந்தது, ரொம்ப காஃப் இருந்தது. ஸோ அதனால நான் நினச்சேன் இது நார்மல், எப்போவுமே வர மாதிரி தான் அப்படின்னு. அதனால நான் பெருசாக எடுத்துக்காமல் விட்டுட்டேன். இன்றைக்கி வந்து 5th டேவாக எனக்கு காஃப் வந்து ரொம்ப கண்டினியூ ஆகிட்டே இருந்தது. சரின்னு பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு நான் செக்அப் பண்ணிவிட்டு வந்தேன். வீடியோ பார்த்துருக்கீங்க. சிம்டம்ஸ் கேட்டாங்க, சொன்னேன். அண்ட் வேறு எதுவும் எனக்கு ரொம்ப சளி பிரச்சனைலாம் இல்லை. பட் காஃப் ரொம்ப ஜாஸ்தி இருந்தது. ரொம்ப ஸ்வெட் ஆகிட்டு இருக்கு. இப்போ என்னன்னு எனக்கு தெரியல. ரொம்ப ஸ்வெட்டிங் இருக்குது ஒரு 2-3 நாளாக. அண்ட் போய் டாக்டர் பார்த்தேன். அவங்க வந்து ப்ளட் டெஸ்ட்டும் யூரின் டெஸ்ட்டும் எடுக்க சொல்லியிருந்தாங்க. ப்ளட் டெஸ்ட் எடுத்தேன். ஸோ ரிப்போர்ட் வந்து ரிசல்ட் வந்து நைட்டு 8 மணிக்கு வந்து வாங்கிட்டு சொன்னாங்க. ஸோ இப்போ வரைக்கும் இதுதான். நான் என்ன பயப்படுறேன்னா, அப்பா அம்மா இருக்காங்க. ஸோ நான் எதுக்கு வீட்டில் இருக்கணும் அப்படின்னு ஒரு மாதிரி எனக்கு ஒரு தாட் இருக்குது. பட் இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு நான் என் ரூம்லேயே தான் இருந்துக்க பார்க்குறேன். அப்பா அம்மா நான் என் ரூமில் நான் விடலை. எதுவும் பேசாமல் இருக்காது, நான் பயப்படல. அண்ட் வீடியோ போடாமல் இருந்ததுக்கு வெரி சாரி. இப்போ இன்றைக்கி நான் ரிசல்ட் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா நான் அடுத்த வீடியோ நான் சொல்கிறேன் என்ன ஆச்சு. பயப்படுற அளவுக்கு எதுவும் இருக்காது. திரும்ப நான் அதுதான் சொல்கிறேன். பிகாஸ் எனக்கும் அது ஒரு நம்பிக்கை, உங்களுக்கும் ஒரு நம்பிக்கையாக இருக்கணும். அதுக்கப்புறமா நான் அதே ஸ்பீட்க்கு நான் டெய்லி இன்னும் டபுள் மடங்கு நான் 2 வீடியோஸாக போட்டு நான் அப்படியே நான் கண்டினியூ பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஸோ கோச்சிக்காதீங்க. இப்போ நான் இந்த வீடியோ நான் எதுக்காக போடுறேன்னா, ஸோ நீங்கள் யாரும் வந்து என்ன 21 days சேலஞ்சுன்னு சொன்னால் அப்படி இப்படின்ட்டுன்னு, அப்புறம் சில பேர் கமெண்ட்டில் சொல்லலாம் சேலஞ்ச் என்ன சேலஞ்ச், ஃபஸ்ட்டு உடம்பு பார்த்துக்கோங்க அப்படின்னு. ரொம்ப தேங்க்ஸ், நான் பார்த்துக்கிறேன். அண்ட் நீங்களும் வீட்டில் பத்திரமா இருந்தால் உங்களுக்கு ஏதாவது சின்ன ஃபீவர், காஃப் அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் தயவு செஞ்சு பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டல் போங்க. ஒரு ப்ரிகாஷனுக்காக தான். ஒரு வாட்டி ஒரு செக்அப் பண்ணுறதுல ஒன்றும் தப்பு இல்லை. பின்னாடி சவுண்டாக இருந்தால் வெரி சாரி. நான் வீட்டுக்குள்ளேருந்து பேசலை, நான் வெளியில் இருந்து தான் நான் பேசுகிறேன். ஏன்னா நீ நான் வீட்டில் எல்லாமே இங்கே ரொம்ப சுற்றிட்டு இருக்கா அப்படின்லாம் கிடையாது. நான் இப்போ தான் வந்ததோடு ஓகே நான் வீடியோ எடுத்துகிட்டு ப்ளட் டெஸ்ட் கொடுத்துருந்தேன். இந்த இடத்துல தான் கேட்டாங்க. கொடுத்துட்டு சரி நான் உள்ளே போயிடலாம் அப்படின்னு நான் பார்த்துட்ருக்கேன். இதோட நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். வீட்டில் எல்லோரும் பத்திரமா இருங்க. வேண்டிக்கோங்க, இது நார்மல் ஃபீவராக தான் இருக்கும். ஓகே, பாய் ஆல். இன்னொரு முக்கியமான விஷயம், இது வந்து நான் வியூஸ்க்காக போடுறேன் இல்லை வந்து வாட்ச் ஹவர்ஸ்க்காக போடுறேன்னு நினச்சிங்கன்னா வெரி சாரி. சத்தியமாக கிடையாது. அப்படி போடுறதா இருந்தால் நான் இந்த சேலஞ்ச்லேயே 5 வீடியோஸில் நான் போட்டிருப்பேன். 5 நாள் நான் ஸ்கிப் பண்ணியிருக்க மாட்டேன். இந்த ஒரு வீடியோவில் தான் நான் ஃபேம் ஆகணும்னு அவசியம் இல்லை. நான் என்னோடய டேலண்ட்டை நான் ரொம்ப நம்புகிறேன். ஸோ அதனால் என்னால் இதை விட இன்னும் 1000 மடங்கு வீடியோஸ் போட முடியும்னு நம்புகிறேன். தயவு செஞ்சு யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இது வியூஸ்க்காகவும் வாட்சர்ஸ்க்காகவும் கிடையாது, ஒரு அவேர்னஸ்க்காக தான். அதனால் தயவு செஞ்சு கெஞ்சி கேட்குறேன், ப்ளீஸ் யாரும் எங்கேயும் வெளியில் போகாதீங்க. வீட்டில் யார் இருந்தாலும் வெளியில் விடாதீங்க. பத்திரமா வீட்டில் இருங்க. உடம்பு பார்த்துக்கோங்க. டேக் கேர் ஆல். பாய்.